අස්සයි බාරක් අපි උගලුන් දෙක මෙවැනි සාකච්ඡා රාශියකට තියෙනවා. அதாவது அரசு உத்தியோகத்தலாக அளவில் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இப்படி 18 மாதங்களாக இது போன்ற மீட்டிங் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ඒ නිසා අපිට උගලුන්ට වැඩිය මේ මීටිමක් ගැනම අපි විශේෂ විවිධ ආදාය ගන්නවා. අපි පසුබරම් කර ගන්නවා. අපි අවධානයෙන් ඉන්නවා සහ මේ හැම දෙයක් ගැනම අපි හොඳ සෙවිල්ලෙන් තමයි ඉන්නේ. அதாவது இங்கே நடக்கின்ற சகல விடயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் கருத்தில் எடுத்துக் கொள்கின்றோம், நோட் பண்ணிக் கொள்கின்றோம், தொடர்பாக நாங்கள் ஆராய்ச்சி செய்கின்றோம், அதனுடைய பின்புலங்கள் சம்பந்தமாக நாங்கள் பார்க்கின்றோம், அவதானித்துக் கொண்டு இருக்கின்றோம். අපට දැනන දෙයක් කියනවා මට කියන්නේ උඩ ඉන්න නිලධාරීන් අපි මැඩම්ට කියන්න මැඩම් පොඩි කාලයක් අපිට හිතන උඩ නිලධාරීන් හිතනවා DCP එකක් කිව්වොත් මාසුකෙන් පස්සේ අපිට මේ හැම දෙයක්ම කතා කරපුවා අවතර වෙනවා කියලා. அதாவது மேடம் இருக்கிற மேடம் புதிதாக வந்திருக்கின்றார். ஆனால் மேல்நிலையில் இருக்கின்ற அதிகாரிகள் நினைச்சு கொண்டிருக்கிறார்கள் 3 மாதத்துக்கு தடவை இந்த மீட்டிங் நடக்கிறது, அது மறந்து விடுவார்கள் என்ற அப்படி ஒரு மனநிலையும் இருக்கின்றது. අපිට දැනෙනවා මේ එකම ප්‍රශ්නේ මග ඇරමින් සහ තමන්ට කරන්න පුළුවන් අවමැදිහත් වීමක් නතර බවට තේරෙනවා. அதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அதை எவ்வாறாவது அப்படி பின்தள்ளி விட்டு அப்படியான ஒரு நிலைமை தான் காணப்படுகிறது. ඒ කියන්නේ දැන් උදාහරණයක් විදිහට අපි හිතනවා අපිට ගොඩාක් ප්‍රශ්න තියෙනවා අපි හිතනවා ප්‍රශ්න වලට උත්තර හොයන අතර අපිට තියෙන තත්ත්වයන් අපි කළමනාකරණය කරන්න දක්ෂ වෙනවා. அதாவது எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த நேரத்தில் இருக்கிற சந்தர்ப்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எவ்வாறு முகாமை செய்வது என்ற விடயங்கள் நாங்கள் தெரிந்துள்ளோம். ඒ කියන්නේ අපි දැනෙනවා ගුරු ප්‍රශ්නේ කළමනාකාර නියෝග ප්‍රශ්නේ වෛද්‍ය ප්‍රශ්නේ අතුරු බොහෝ ප්‍රශ්න වලදී මේ අපිට යම් සම්පත් ටිකක් යම් මානසික තියෙනවා ඒක යාපනයේට ඉලවලා තියෙනවා. හැබැයි ඒක නිදහස් කරලා සාධාරණ බෙදායම සඳහා පරාසභාවේ නිලධාරීන් මැදිහත් වෙන ප්‍රමාණය ප්‍රශ්නයක් අපිට දැන් දෙනවා. அதாவது இந்த இடத்துல இருந்து அதாவது நாங்கள் ஆசிரியர்கள் இருக்கலாம், அதுபோன்று மாவட்ட சுவையாளர்கள், டிஓ அபிவிருத்தி உத்தியோகர்கள், டாக்டர், அதாவது தேவையான அளவு யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து தேவையான இருக்கிறார்கள். அவர்களை இது போன்ற மாவட்டங்களுக்கு விடுவிப்பதில் ஒரு சில பின்தள் இழுபறிகளை காணப்படுகிறது. அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. අපි ඇත්තටම අනිත් කාර්යවලදී අනිත් ඇමතිවරු උතුමාලට බොහොම ගෞරවයෙන් උතුමාලගේ උත්තේ ගෞරවය තියලා අපි දේශපාලන බලකටමක් කරන්නේ නැතුව අපි බොහොම මේ සූරශීලීතාවයෙන් මේ ගොඩදාගන්න ගොඩක් මහන්සි වෙන්නේ. அதாவது நாங்கள் மற்ற ஆண்டுகளை போல அல்லாது நாங்கள் உங்களுடன் அரசு அதிகாரிகள் அரசு உத்தியோகத்தோடு வந்து சரியான முறையிலே உங்களுடன் கலந்துரையாடி உங்களுடைய நிர்வாக விடயங்களில் நாங்கள் தலையிடாதவாறு தான் நாங்கள் எங்களுடைய அரசாட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். අපිට දැනෙනවා ඔයගොල්ලෝ අපිව අන්දරවට තියනවා කියන අපිව අන්දරවට අපි සිංහල අපි අන්දරවට අපිට තේරෙන්නේ නැහැ. අපිට තියලි දානවා. අපිට ලෝගෝෙන් දානවා. ඒ ඔයගොල්ලෝ වෙන ටෙක්නිකල් සයිඩ් දානවා. දාලා ඔයගොල්ලෝ අර ඇත්ත ප්‍රශ්නේ බේර ගන්න අපිට උදව් කරන්නේ නැහැ. அதாவது ஒரு உண்மையான பிரச்சனையை